ஹே ஹாய், அக்ரலிக் ஃப்ரிட்ஜ் மேக்னெட் பார்க்கலாமா? இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டில் இது ஒன் ஆஃப் த பெஸ்ட் அண்ட் யூனிக்கான கிஃப்ட் ஐடியா. கிஃப்ட் கொடுக்குறதா இருக்கட்டும், நம்மளோட மெமரிஸை நம்மளோட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த மேக்னெட்ஸ் எல்லாமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது நம்ம பேஜில் போலரைட்டில் ஃப்ரிட்ஜ் மேக்னெட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர் 2 பீஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அது கூடவே போலரைட் ஹேம்பர்ஸும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. போலரைட் பிக்சர்ஸ், ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ், ரெசின் ஃப்ரேம்ஸ் அண்ட் நார்மல் ஃப்ரேம்ஸ் எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்மளோட பேஜில் அவைலபிளாக இருக்குது. மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் அஸ்.